ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு REVA'S. நான் ரேவதி சிவகுமார். இன்றைக்கி ரொம்ப நாளாகவே வெற்றிவேல் அப்படிங்கிற அக்கௌண்ட்லேருந்து எனக்கு மெயில் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, கைனெட்டிக் ஸ்டாண்ட் வாங்கிட்டு அதை வந்து அன்பாக்சிங் பண்ணி அதுக்கு ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வாட்டி மெயில் பண்ணாங்க. நான் வந்து ரொம்ப லேட்டாக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். சாரி ஃபார் த டிலே வெற்றிவேல். இது வந்து நான் இன்றைக்கி 2 ஸ்டாண்ட் வாங்கி வச்சுருக்கேங்க. ஒன்று வந்து பாக்ஸில் இருந்தது, இன்னொன்று வந்து இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸில் இருந்தது. ஸோ இந்த ரெண்டையுமே இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம ரிவ்யூவும் கொடுத்துடலாம். என்ன அப்படின்னா, இது ரெண்டுமே வந்து சேம் ப்ரைஸ்க்கு தான் வாங்கினேன். அதாவது சவுதி அரேபியாவில் லோக்கல் ஷாப்பில் 5 ரியாலுக்கு நான் வாங்கினேன். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் இருக்கு இல்லையா, இது வந்து 300 கிராம் தான் இருந்தது. ஆனால் வந்து இதுவும் 5 ரியால் போட்டிருந்தாங்க. 5 ரியால் அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு 100 ரூபா அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து நிறையா மோல்டு இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து லாப்ஸ்டர் இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு கிராப் மாதிரியான மோல்டு இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு டால்ஃபின் மாதிரியான மோல்டு இருக்குது, அதுக்கப்புறம் டாட்டாய்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து என்ன இருக்குது அப்படின்னா, அது ஸ்குவிட்டா அல்லது ஆக்டோபஸான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு கடைசியாக ஒரே ஒரு மோல்டு இருக்குது, இது வந்து சீஹார்ஸ். ஸோ இதையும் நம்ம எடுத்து வெளியில் வச்சிடலாம். இந்த சாண்ட் வந்து பிங்க் கலரில் இருக்குது, ஜிப்லாக் பேக்கில் வச்சுருக்காங்க. நம்ம இதை ஓப்பன் பண்ணி அந்த சாண்டை வெளியில் எடுக்கலாம். இந்த சாண்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வந்து க்ளே மாதிரியும் இருக்காதுங்க, அதே மாதிரி ஸ்லைம் மாதிரியும் இருக்காது. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கையில் எடுத்தாலே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம பீச்சுக்கெல்லாம் போகும்போது மண் எடுத்து விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்காது. கையில் தொட்டாலே இது வந்து கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கையில் எடுத்த உடனேயே இது வந்து அப்படியே உதிர்ந்து விழுகுது அதுவாகவே. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த மோல்டு யூஸ் பண்ணி இது எப்படி வந்து அச்சு விழுகுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து அதை வந்து டால்ஃபின் மோல்டில் வச்சு நான் டால்ஃபின் மாதிரி அச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் டாட்டாய்ஸ் மோல்டு யூஸ் பண்ணி அச்சு எடுத்து பார்த்தேன், சூப்பராக வந்ததுங்க. அதே மாதிரி இப்போ வந்து லாப்ஸ்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப குட்டி பசங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் வந்து இதை ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி தாராளமாக இதை வாங்கலாம். பெரிய பெரிய டாய் ஷாப் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து இந்த சாண்ட் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அமேசான், அப்புறம் வால்மார்ட், இந்த மாதிரியான ஆன்லைனில் கூட நம்ம இதை வாங்கலாம். இதோட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் கூட இது நம்ம வாங்கலாங்க. அது வந்து குவாலிட்டிக்கே பொறுத்தது, குவான்டிட்டியும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும், மோல்டும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரெண்டாவதாக நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த சாண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் வச்சு கொடுத்துருக்காங்க, செல்லோ டேப் ஒட்டி வச்சுருந்தாங்க. அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதோட நேம் வந்து ஹீரோ சாண்ட் அப்படின்னு போட்டிருந்தாங்கங்க. பிராண்ட் நேமே ஹீரோ சாண்டா அல்லது பிராண்ட் நேம் வேறையா அப்படிங்கிறதையும் நான் பார்த்தேன். ஹீரோ சாண்ட் மட்டும்தான் எழுதியிருந்தாங்க. இப்போ இதுலேயுமே ஒரு 4 மோல்டு கொடுத்துருக்காங்க. நான் ஒன்று ஒன்றா வரிசையாக எடுத்து வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த மோல்டு யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ப்ளூ கலர் சாண்டையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அச்சு எடுத்து பார்க்கலாம். சூப்பராக இருந்ததுங்க. இந்த மோல்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து ஏர்ட்ரை கிளே, அப்புறம் வந்துட்டு நார்மலாக மாடலிங் கிளேலாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கூட இந்த மோல்டு எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 5 ரியால் தான் போட்டிருந்தாங்க. 3 வயசுக்கு அப்புறம் இருக்கிற குழந்தைங்க விளையாடுற மாதிரி அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி 500 கிராம் வந்து போட்டிருந்தாங்க. மேட் இன் துருக்கி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த பிங்க் கலர் வந்து மேட் இன் பிஆர்சின்னு போட்டிருந்தாங்க. பிஆர்சி அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது வந்து சைனா மேட். ஸோ இப்போ இந்த ப்ளூ கலர் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளூ கலர் சாண்டை வந்து ஓப்பன் பண்ணி தரையில் கொட்டியாச்சு. இதோட டெக்ஸ்சரும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த பிங்க் கலர் சாண்டுடைய டெக்ஸ்சரும் சேமாக தாங்க இருக்குது, எந்த வித்தியாசமும் இல்லை. நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரியான கைனெட்டிக் ஸ்டாண்ட்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். இது வந்து நம்ம கையில் தொடும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரியான சாண்ட், அப்புறம் ஸ்லைம் இதெல்லாம் வச்சு நம்ம விளையாண்டோம் அப்படின்னா அந்த டென்ஷன் எல்லாமே அப்படியே காணாமல் போயிடும். இதெல்லாம் வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும், மோல்டு எடுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், சும்மாவே கையில் வச்சுட்டு அதை வந்து இப்படி உதிர்த்து விட்டு விளையாடுறதுக்கும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் இதை வச்சு விளையாண்டோம் அப்படின்னா. ஸோ சின்ன பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது. இப்போ வந்து நான் கொஞ்சமாக ப்ளூ கலர் சாண்ட் எடுத்துகிட்டு அதை வந்து இந்த ஹெலிகாப்டர் மாதிரியான மோல்டில் வச்சு நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இதை ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து இதை தரையில் கவிழ்த்தலாம். தரையில் கவிழ்த்தணும் அப்படின்னா இது அழகாக ஹெலிகாப்டர் மாதிரியே விழுகும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் இது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே இந்த மாதிரி மோல்டில் நம்ம வைக்கும் போது ரொம்ப அழுத்தி அழுத்தி ப்ரெஸ் பண்ணக்கூடாது. அப்படி வச்சோம் அப்படின்னா நம்ம கவிழ்த்தும் போது சரியாக வராது. அப்புறம் அதை வந்து நம்ம தட்டிகிட்டே இருக்கணும், மேல் பக்கம் வந்து தட்டிகிட்டே இருக்கணும், அதுக்கப்புறம் தான் அது விழும். எப்போவுமே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாமல் லைட்டாக மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபுல் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் கவுத்துனீங்க அப்படின்னா சூப்பராக வந்துடும். இப்போது இந்த ஹெலிகாப்டர் ஷேப்பில் சூப்பராக வந்துருச்சு. இதை நான் உடச்சும் விட்டுக்கிறேன்.
பொதுவாக நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா அதை வந்து உடைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு மனசே வராது. ஆனால் இந்த சாண்ட் யூஸ் பண்ணி நம்ம ஏதாச்சும் மோல்டு எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா அதை உடைக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இதை உடைக்கும் போதுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இது வந்து மேட் இன் பிஆர்சி அப்படின்னு போட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து 300 கிராம் தான் இருந்தது. இதுவுமே 5 ரியால் போட்டிருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிற இந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, இது வந்து 500 கிராம் இருந்தது. இதுவுமே 5 ரியால் போட்டிருந்தாங்க. இது மேட் இன் துருக்கி. ரெண்டுமே ஆனால் வந்து டெக்ஸ்சர் வந்து சேமாக தாங்க இருக்குது. கையில் எடுத்து பார்க்கும்போது கையில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டலை ரெண்டுமே. இதில் வந்துட்டு ப்ளூ கலரில் வந்துட்டு 4 மோல்டு மட்டும் கொடுத்துருந்தாங்க. பிங்க் கலரில் வந்துட்டு 6 மோல்டு கொடுத்துருந்தாங்க. பொதுவாக நம்ம ஸ்லைம் எல்லாம் வாங்கினோம் அப்படின்னா அதை வந்து ஓப்பனில் வைக்கக்கூடாது. ஓப்பனில் வச்சோம் அப்படின்னா அது ரப்பர் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை வச்சு விளையாட முடியாது இல்லையா? ஆனால் இந்த சாண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை ஓப்பனில் வச்சுருந்தாலும் அல்லது பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாலும் எதுவுமே ஆகாதுங்க. எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் ஓப்பனில் வச்சுருந்து நீங்கள் விளையாடலாம். இதோட டெக்ஸ்சர் வந்து மாறவே மாறாது. சூப்பராக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த பிங்க் கலர் சாண்ட் இருக்கு இல்லையா, இந்த பிங்க் கலர் சாண்ட்லேருந்து கொஞ்சமும் இந்த ப்ளூ கலர் சாண்ட்லேருந்து கொஞ்சமும் எடுத்து நான் வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணால் அது என்ன கலரில் வருது, இல்லை ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் நான் இதை செஞ்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ் ஆகுதுங்க. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சூப்பரான ஒரு பர்பிள் கலர் நம்மளுக்கு கிடச்சிது. ஸோ ஏற்கனவே நம்ம பிங்க்கும் ப்ளூவும் கடையில் வாங்கி வச்சுருந்தோம். எக்ஸ்ட்ராவாக நம்ம இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது பர்பிள் கலர் வந்து நம்மளுக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் பாப்பா சொன்னால் இந்த சாண்டை வந்து தண்ணியில் போட்டோம் அப்படின்னா இது டக்குன்னு உள்ளக்க போகாது, தண்ணிக்குள்ளக்க போகாது, அப்படி மிதக்கும். நம்ம வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் இதை வந்து தண்ணியில் அமுழ்த்தி விடணும். அப்படியே விட்டாலும் இது வந்து திருப்பி வெளியில் எடுக்கும்போது அதோட பழைய டெக்ஸ்சரில் அப்படியே இருக்கும். தண்ணியில் வந்து ஈரமே ஆயிருக்காது அப்படின்னு சொன்னால் நான் செக் பண்ணியும் பார்த்தேங்க. அப்படி தான் இருந்தது. அவள் சொன்னது உண்மை தான். இது ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டோடனே டக்குன்னு தண்ணிக்குள்ளக்க போகலை, மேலே மிதந்துட்டு தான் இருந்துச்சு. நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அமுழ்த்தி விட்டப்போ தண்ணிக்குள்ளே போச்சு. ஆனால் வந்து அதில் தண்ணியே படலை. திரும்பவும் எடுக்கும்போது அது சாதாரணமாக எப்போவும் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ இது மேஜிக் சாண்டுங்கிறது கரெக்டு தான். இந்த 3 கலர் சாண்டையுமே நான் தனித்தனியாக எடுத்து வைக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலர் சாண்ட் வாங்கினா அதே பாக்ஸில் அந்த சாண்டையும் போட்டுட்டு அதுக்குரிய மோல்டையும் இதுக்குள்ளேயே வச்சுட்டு நான் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். மீதி இருக்கிற 2 கலர் சாண்டையும் தனித்தனியாக பாலித்தீன் கவரில் போட்டுட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து கைனடிக் சாண்ட் கிடச்சிது அப்படின்னா நீங்களுமே வாங்கி விளையாண்டு பாருங்கள். உங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் கிராஃப்ட் பார்க்கலாம். ஹோம்மேட் எக்ஸாம் பேட் வீடியோ பார்த்துட்டு அருள்மொழி ட்ரை பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்கப்பா. ஷின்ஷான் வந்து ரொம்ப க்யூட்டாக வரைஞ்சிருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச் இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு சென்ட் பண்ணதுக்காக. அதுக்கப்புறம் ஆண்டி, என் பேர் சுஷானா. நான் வந்து நீங்கள் செஞ்ச கிளிட்டர் பென் வீடியோஸ் செஞ்சேன். 3மே சூப்பராக இருந்துச்சு ஆண்டி. தேங்க்ஸ் ஆண்டி. ஆண்டி, என் பேர் சுஷானா. நானும் என்னோடய சிஸ்டர் ரஷ்மிதாவும் சேர்ந்து இந்த கிராஃப்ட் நைஃப் செஞ்சோம். உண்மையிலே சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு ஆண்டி. தேங்க்ஸ் ஆண்டி. தேங்க்யூ ஸோ மச் டியர் இந்த 2 வீடியோவும் எனக்கு சென்ட் பண்ணதுக்காக. அதுக்கப்புறம் வந்து பர்கத் ரீனா இவங்க வந்து ஹோம்மேடாக எப்படி ஃபேக் நெயில் பண்ணுறதுங்கிற வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்கீங்க பர்கத் ரீனா. இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹரி இவங்க வந்து ஹோம்மேடாக எப்படி எக்ஸாம் பேட் பண்ணுறதுங்கிற வீடியோ பார்த்துட்டு அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருக்கீங்க ஹரி. இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. அதுக்கப்புறம் வர்ஷினி குணசேகர் அப்படிங்கிற அக்கௌண்ட்லேருந்து நம்மளுக்கு வந்து இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஹோம்மேடாக எப்படி பென் ஹோல்டரும் மொபைல் ஸ்டாண்டும் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்துட்டு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க வர்ஷினி. இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹோம்மேடாக எப்படி ஃபைல் ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்துட்டு ஸ்ரீநிதி ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவும் எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது ஸ்ரீநிதி. தேங்க்யூ வெரி மச் இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு சென்ட் பண்ணதுக்காக. அதுக்கப்புறம் ஹோம்மேடாக எப்படி வாஷி டேப் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்துட்டு அஞ்சனா ட்ரை பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக சூப்பராக பண்ணியிருக்கீங்கப்பா. இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் டீனா ஸ்ரீ இவங்க வந்து ஹோம்மேடாக எப்படி மேக்கப் ப்ரஷ் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்துட்டு அவங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மெயில் பண்ணியிருந்தாங்க. தேங்க்யூ ஸோ மச் டீனா ஸ்ரீ இந்த ஃபோட்டோ எனக்கு சென்ட் பண்ணதுக்காக. ஒன்ஸ் அகெயின் தேங்க்ஸ் டு ஆல். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரேவாஸ் ஆர்ட்ஸ் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போது 3 ஆப்ஷன் வரும். இதில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற புது புது வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.